பல காலம் தியாகம் பண்ணாதான் எனக்கு என்ன உண்டு. ஆமேன். சரின்னு சொல்லுது, தூங்கணும். ஆனால் வறுமையை தரும். ஆனால் எவ்வளோ, எந்த அளவுக்கு கொஞ்சம் பிரயாசம், கொஞ்சம் பாடு, கொஞ்சம் உழைப்பு, கொஞ்சம் ஆண்டவருக்கா தியாகம் எல்லாம் சொல்லுங்கள். தமிழ் பைபிளில் பிரயோஜனம் போட்டிருக்குது, ஆங்கில பைபிளில் ரிச்சுன்னு போட்டிருக்குது, இன்னொரு மொழிபெயர்ப்பில் நன்மைன்னு போட்டிருக்குது, இன்னொரு மொழிபெயர்ப்பில் ஆசீர்வாதம் போட்டிருக்குது. எல்லாம் சொல்லுங்கள். நன்மை உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு, மேன்மை உண்டு, புகழ்ச்சி உண்டு. ஆமேன். ரெண்டும் வேணும். ஜெபம் பண்ணணும், அதே வேளையில் கொஞ்சம் பிரயாசம் பண்ணணும். பவுல் ஜெபம் மாத்திரம் பண்ணலை, பிரயாசப்பட்டார். இரவெல்லாம் ஜெபித்தார், பகலெல்லாம் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் அவர் ஊழியம் பண்ணார். கரங்களை சொல்லுங்கள். ஆண்டவரே, கொஞ்சம் பிரயாசம் சொல்லுங்கள், பெரிய ஆசீர்வாதம். கொஞ்சம் பிரயாசம்தான். நான் என்னுடைய வாழ்க்கையில் தான் உண்மை, என்னுடைய வாழ்க்கையில் தான் உண்மை. லிட்டில் எஃபர்ட் பட் மோர் பிளெஸிங். நீங்கள் மோர் ஸ்பீக்கிங், லிட்டில் பிளெஸிங். ஜெபம் பண்ணலாமா? ஜெபிப்போம். வானத்தையும் பூமியும் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவர், லெஸ் டாக்கிங் மோர் ஒர்க். இந்த வாழ்க்கையை தாங்கப்பா. அதிகமாக பேசுகிறோம், ஆனால் கொஞ்சமாக பிரயாசப்படுறோம். தகப்பனே, அதில் பாடுகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, பிரச்சனை உண்டு. ஆனாலும் ஒரு பயனுள்ள ஒரு வாழ்க்கை உண்டு. இட் மேக்ஸ் அஸ் ரிச். எங்களை நன்மை தருகிறது, ப்ராஃபிட்டபிள், பயனை தருகிறது, மேன்மை தருகிறது, புகழ்ச்சியை தருகிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக உன்னத்துக்கு நேரங்களை உயர்த்துகிறது. இந்த மாலை வேளையில் ஆண்டவரே, மோர் ஒர்க் லெஸ் டாக். இதை கேட்கிற எல்லாருக்குள்ளேயும் அதிகமான பிரயாசங்கள். பவுல் சொல்லுவது போல, நான் ஓடினதும் நான் பிரயாசப்பட்டதும் வீணாவதில்லை என்று சொல்லி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டான புகழ்ச்சி. எஸ் லார்ட், அந்த கிறிஸ்துவின் நாளிலே எங்களுக்கு புகழ்ச்சிக்காக நன்றி தகப்பனே. தொடர்ந்து இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் மோர் ஒர்க், அதிகமான பிரயாசங்களை செய்ய இரக்கம் செய்யும். அதற்காக பிரயாசப்பட, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண, ஆலயத்தை தேடி ஓட, ஆண்டவருக்கு நேரங்களை ஒதுக்க எங்களுக்கு கிருபை தாங்க. லார்ட், ஹெல்ப் அஸ் ஸ்பெண்ட் மோர் டைம் வித் யூ லார்ட். அதிகமான நேரங்களை ஒதுக்கவும் அது ஒரு பிரயாசம்தான். அதையும் நாங்கள் செய்ய இரக்கம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமேன். அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாது. ஆமேன், ஆமேன். God bless you. இந்த செய்தியை தொடர்ந்து கேளுங்கள், அதிகமாய் ஆண்டவருக்கென்று பிரயாசப்படுங்கள். உங்கள் பிரயாசம் வீணாய் போகாது. கர்த்தர்